തമിഴ്നാട്ടിലെ ചിദംബരത്തിനടുത്തുള്ള പിച്ചാവരം എന്ന ഗ്രാമത്തിലേക്കുള്ള യാത്ര. പിച്ചാവരം is a very famous place for film shooting, and most of the films in India in Hindi, Tamil, Telugu, Kannada, Malayalam and various other languages, and plenty of film stars had been acted here. You have dreamed of this place once to visit it. Today I am going to visit it. Pichavaram is the second largest mangrove forest in India. It is formed at the delta of river Kaveri in Bay of Bengal. ഇവിടെ പിച്ചാവരം കടലിടുക്കിനോട് ചേർന്നുകൊണ്ട് ഒരു വാച്ച് ടവറുണ്ട്. ഈ വാച്ച് ടവറിന് മുകളിൽ നിന്നും നോക്കുമ്പോൾ കാണുന്ന കാഴ്ചകളാണിത്. ഇടതൂർന്ന് നിൽക്കുന്ന കണ്ടൽക്കാടുകൾ. ഇവിടെ വിവിധ തരത്തിലുള്ള ബോട്ട്സുകൾ അവൈലബിളാണ്. സ്പീഡ് ബോട്ട്, റോയിങ് ബോട്ട് എല്ലാം വിത്ത് ജാക്കറ്റോടുകൂടി നമുക്ക് യാത്ര ചെയ്യുന്നതിനുള്ള സൗകര്യമുണ്ട്. கூட மனம் கட்டிக்கலாம், அந்த மாதிரிலாம் இருந்தது தான். ஆனால் இப்போ அதெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. அவங்க குறைஞ்ச வரி கட்டுறாங்கிறதுனால தான் குறைஞ்ச ஏரியாவை நம்ம கொடுக்குறாங்க. அதுதான் மேக்ஸிமம் வாட்டர் லெவலு. அந்த லெவலு தான் மேக்ஸிமம் வாட்டர் லெவலு. அது எப்போ எது மாதத்துல எது சார்? எந்த மாதத்துல அத்தனை தண்ணி வரும்? அந்த அளவுக்கு தண்ணி வராது சார். அது வந்து அந்த விழுதுல வந்து அந்த இலை வராது, அதோட வேர் வந்து இலை வராது. அதுல வந்து ஒரு 2 feet இன்க்ரீஸ் ஆகும். எப்படின்னா ஹை டைடு லோ டைடு மேக்ஸிமம் 2 feet நமக்கு வரும். எப்படின்னா 6 o'clock ஹை டைடு, 6 o'clock லோ டைடு வரும். அதுல வந்து லோ டைடுனா 2 feet டவுன் ஆகும், 2 feet இன்க்ரீஸ் ஆகும். இப்போ ஹை டைடா? இப்போ வந்து லோ டைடு இறங்கிடுது. மூவிங் போகுது பாருங்க, கடைசி பக்கம் போகும். இது கை போட்டு தான் சார், இது பக்கத்தில் போயிட்டு வந்துடும். இது வந்து 4 பேருக்கு 450 ரூபா, 6 பேருக்கு 650 ரூபா. 1350. ஓகேங்களா? அவ்வளோதானே வரும். நாங்கள் 5 பேர் தான். இல்லை 4 5 பேர் ப்ளஸ் நம்ம அந்த 500 இருக்குல்ல, அது எக்ஸ்ட்ரா. என்னடியா அதான் பேங்க் இருக்குது. அம்மா, அந்த சாமியோட தீர்த்தம் அந்த சிதம்பரம் கோயிலுக்கு போனோம். அந்த இந்த போட்ல அங்க யாருக்கு ஜம்ப் பண்றது? அங்க வர்றான், இங்க போறேன்.
ഫ്ലോട്ട് ഭയങ്കര ഫ്ലോട്ട് அப்படி வராது. அவங்க மேல இடிக்கப்படாதுன்னு போட்டுட்டு இருப்பாங்க. வருது எங்களுக்கு வருது பாத்தியா எங்களுக்கு வந்துருச்சு. நான் நினைச்சேன் அந்த உள்ள மரம் வித்தியாசம் இருக்கு இல்லையா சின்ன இலை சின்ன இலை இருக்கு உள்ளுக்குள்ள வேற வகையான அதான் நான் சொன்னேன் 13 வகையா இருக்கும். ஆனா தனி மரம் தான் சார் இருக்கும். சின்ன மரம் இருக்கும். உள்ளுக்குள்ள வேற ஒரு வகையான மரங்கள் இருக்கும். ஆனா லேண்டா இருக்கும். சதுப்பு நிலமா இருக்கும். அப்படியா சதுப்பு எல்லாமே நிலம் இருக்கா அங்க சதுப்பு எல்லாமே நிலம் இருக்கா ஆமா ஆமா நமக்கு சகதியா இருக்கும். சகதியா இருக்கும். ஏறி போகலாமா அங்க உள்ள வாங்க காலு. உள்ள போக விடுமா உள்ள காலு வாங்கும். சகதி வாங்கும். ஓ இது கூட வரா நீ பாத்து இருக்குது இது பறக்க பாத்தியா இது என்ன இது இலை வேணுமா இலை வேணுமா இலை பரவாயில்ல அப்புறம் இலை ஆயிடுச்சு இலை போட தள்ளு போட ஒண்ணு எங்க போறேன் எங்க போறான் சிங்கூரு கட்டி கொண்டு போவாங்க. 2 பக்கம் மரம் நடுப்புல போற மாதிரி அந்த பெருமாள் சிலையில கட்டி அந்த போற வழி இது பாத்தீங்கன்னா தெரியும். இன்னும் பாத்துக்கோங்க போட்டுதானா கேமரா ட்ரிக்ஸ் அதாவது கொஞ்சம் இடைவேளை இருந்தாலும் அதிகமா இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. இல்ல இந்த ஏரியால